This is Tarkuri Point 218 channel. இது வருது ரெக்கமெண்டேஷன் பாகம் 42. This is ராமணன் ஐயாச்சாமி paranormal activity videos. நிக்கேலா 6ன்ற படத்துல வந்து சாகசக்காரர்கள் நிறைந்த உலகம் இதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுல 4 பர்சனாலிட்டிஸ் பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த 4 பர்சனாலிட்டிகள்ல ஒன்று நாமளா இருப்போம். ரெண்டாவது வந்து நம்ம பற்றி கயிறு திரிக்கிறவள் நம்மளை பத்தி வந்து இல்லாத பொருளாத சொல்றவங்க. மூணாவது வந்து அதை நம்புறவங்க. ஓ அப்படியா நான் டெஸ்ட் பண்றேன் அப்படின்ட்டு அதை நம்பி திரிறவங்க. நாலாவது வந்து கடவுள். இந்த மாதிரி வந்து ஒரு 4 பர்சனாலிட்டி பத்தி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பெரியவர் உட்காந்துருந்தாரு. அடுத்து இந்த பொண்ணு இறங்கி வந்துச்சு. இவன் ஒருத்தன், மூணாவது ஒருத்தன் வர்றான், நாலாவது ஒருத்தன் வர்றான். இந்த 4 பர்சனாலிட்டி தான் இந்த படத்துல மெயின் கேரக்டர். அதாவது அவர் வந்து ஃபர்ஸ்ட்ல காமிச்ச பெரியவர் வந்து ஒரு எழுத்தாளர், இந்த அம்மா வந்து விலைமாது, இவன் வந்து கூட்டி கொடுக்குறவன். நாலாவது வர போறவன் இந்த பொண்ணோட நடவடிக்கை தெரியாம இந்த பொண்ணு புனிதவதின்னு நினைச்சுக்கிட்டு வந்து காதல ப்ரொபோஸ் பண்றவன். இதுதான் 4 கேரக்டர். சாகசங்கள் நிறைந்த உலகத்துல வந்து நம்மை பற்றிய நாம இருக்கோம் ஒரு பர்சனாலிட்டியா. நம்மை பற்றிய செய்திகளை அவதூறா பரப்புறதுக்குன்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அந்த செய்தியை நம்புறவங்க ஒருத்தங்க இருப்பாங்க. இது எதுவுமே அறியாம கடவுள் மாதிரி எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு தெரியறவங்க ஒரு கேரக்டர். இப்போ இந்த 4 கேரக்டரையும் கிளியரா சொல்லிட்டேன். இந்த 4 கேரக்டர்ல நம்ம யாருன்னு நம்மளே வந்து பரிசோதனை பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த பெரியவரை காமிச்சேன், அந்த கேரக்டர் வந்து நாமளா இருக்கிறது. ரெண்டாவது வந்து இந்த விலைமாது. மூணாவது வந்து இந்த மாமா பையன் கூட்டி கொடுக்குறவன். நாலாவது வந்து இப்போ அந்த டை கட்டிட்டு ஒருத்தர் நல்ல கோட் ஷூட் போட்டு வந்து கதவுக்கு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காப்புல அவரு. இந்த 4 கேரக்டர்ல என்னைய கேட்டீங்கன்னா நான் அந்த முதல்ல வந்த எழுத்தாளர், இந்த விலைமாதை பத்தி எழுதுறதுக்காண்டி வந்த எழுத்தாளராகத்தான் நான் இருக்கேன். நானா தான் இருக்கேன். இது வந்து இந்த அம்மா வந்து எந்த கேரக்டர்ல வந்து நீங்க யோசிங்க. இந்த விலைமாதுன்ற கேரக்டரு கதை கற்றவளா இல்ல அதான் நம்புறவங்களா? இதுல என்ன மேட்ரு அப்படின்னாக்க, அந்த அம்மா வந்து கதை கற்றவங்க, கயிறு திரிக்கிறவங்க. இந்த பாரு அந்த பொண்ணு அப்படி, அந்த பையன் அப்படி அப்படின்ட்டு. விலைமாது இங்க பாருங்க, எங்க வச்ச காசை எங்க எடுக்கிறான் பாருங்க. இவன் தான் கூட்டி கொடுக்குறவன். இவன் தான் வந்து அந்த கதையில ஓ அப்படியா அந்த பொண்ணு அப்படியா, அந்த பையன் அப்படியா, ஓஹோ அப்படியா, நானும் பேச்சோடு பேச்சா அப்படி லைட்டா சில வார்த்தைகளை விட்டு பாக்குறேன், செக் பண்றேன் அப்படின்னு சொல்ற. இந்த மாதிரி அந்த கதையை நம்புறவங்க. இந்த 4வது வந்து எதுவுமே தெரியாம அந்த பொண்ணு புனிதவதின்னு நினைச்சுக்கிட்டு ஏமாறுற இந்த டை கட்டின கோட் ஷூட் போட்ட ஆள் தான் வந்து கடவுள். இப்ப இந்த 4 கேரக்டர்ல எந்த கேரக்டரு, அதாவது அப்பாவி, எந்த கேரக்டரு மிகப்பெரிய கேவலம், படுமோசம், இந்த 4 கேரக்டர்லயே எந்த கேரக்டர் இந்த உலகத்துல வாழவே தகுதியில்லாத கேரக்டர், படு மோசமான கேரக்டர் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. என்னை பொறுத்தளவு வந்து இந்த விலைமாது வந்து கதை கற்றவள், அந்த பொண்ணு அப்படி, இந்த பையன் இப்படின்னு சொல்றவங்க. அதை நம்புறான் பாருங்க இந்த மாமா பையன் கூட்டி கொடுத்து காசு எடுக்கிறான் பாருங்க. அவன் தான் இருக்கிறதுலே, அந்த கதையை நம்புறவன் பாருங்க, அவன் தான் இருக்கிறதுலே சைக்கோ, அவன் தான் இருக்கிறதுலே மிக கேவலமான இந்த உலகத்தில் பிறந்த ஜென்மம் அப்படின்னு இந்த படத்துல வந்து மிகவும் தத்துருவமா எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. இது வந்து நிக்கேலா 6ன்னு ஒரு படம். மனிதர்கள் வரும் இந்த காலத்துல வந்து எத்தனையோ கேரக்டர்களை நம்ம பார்க்குறோம். இந்த 4 பர்சனாலிட்டிகள் தான் சாகசக்காரர்கள். கடவுளும் ஒரு சாகசக்காரர் தான். அவருக்கு நல்லவர் யாரு கெட்டவர் யாருன்ற வித்தியாசம் தெரியறதில்ல. அவருக்கு இவன் நல்லவன் இவன் கெட்டவன் அப்படின்னு தெரிஞ்சா அவங்களுக்கு உண்டான சொல்யூஷன் வாழ்க்கையில கொடுப்பாரு. கெட்டவன்லாம் நல்லா இருக்கான், நல்லவன் போறான் கஷ்டப்படுறான். இதுதான் கடவுள் வகுத்த நிதிங்கிறப்ப இந்த அப்பாவி பையன் வந்து அந்த விலைமாதிட்ட வந்து பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட்டி கொடுக்குற மாமா பையனுக்கிட்ட பேண்டிக்குள்ள காசை வச்சு எடுத்துட்டு போடான்னு சொன்ன விலைமாது இப்போ ஃபுல் ட்ரெஸ் போட்டு வந்து அவன்கிட்ட இன்னொரு பாசாங்கம் பண்ணுவாங்க. அவன் வந்து காதல ப்ரப்போஸ் பண்ணி உனக்கு ஒரு பரிசு பொருள் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு, உன் பர்த்டேக்கு வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லி ஒரு பரிசு பொருளை நீட்டுவான். அதை நீட்டினோடனே அந்த அம்மா வாங்கி வச்சுக்கிட்டு கண்ணு கலங்குறது வேற விஷயம், இவன் போய் நம்மளை லவ் பண்றானே அப்படின்ட்டு. ஆனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, பொருளாதார நிலைமை வந்து ரொம்ப கேவலமா இருக்கு, அதனால என் தோட வச்சு எங்கேயாவது அடகு வச்சு காசை கொண்டு வா அப்படின்னு தத்துருவமா நடிக்கிறாங்க. இதுல எந்த கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதுல எந்த கேரக்டர் நீங்களா இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோஸ்லாம் 1000 கமெண்ட்டுக்கு மேல போகுது. என்னால ஒரு 10-20 கமெண்ட்டுக்கு தான் வந்து பதிலளிக்க முடியுது. அதனால கோச்சுக்கிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது வருத்து நெட்டிசன்கள் பாகம் 42. This is ராமணன் ஐயாச்சாமி paranormal
ஆக்டிவிட்டி வீடியோஸ். இந்த பேரநார்மல் நம்ம எதை மென்ஷன் பண்ணுறோம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. மனிதர்களுக்குள் உள்ளார்ந்து ஒரு கருத்து இருக்கும், அதைத்தான் நம்ம பேரநார்மல் ஆக்டிவிட்டின்னு வரிசையாக வீடியோ போட்டு வந்துட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ.